அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு வாழ்த்துக்கள். தமிழ் வாழ்த்து. கவிஞர்களுக்கெல்லாம் வாழ்த்து. எல்லோருக்கும் நல் வணக்கமும் நல் வாழ்த்தும் சொல்லி தமிழ் வாழ்த்து பாடலை நான் இசைக்கின்றேன். இப்பொழுது ஞானமே தமிழே நல்ல, ஞானமே தமிழே நல்ல, நயத்தகு மொழியே வல்லாய், பாலமே உலகின் பல்லாய், பாலமே உலகின் பல்லாய், பகர்ந்திடும் தெளிவே சொல்லாய், தூலமே தீபமேற்றும் துவக்கமே இலங்கன் தேசம், காலமே படைத்த நீதி கடவுளின் மகளே வாழ்க. தமிழ் கடவுளின் மகள் தான். பாவலர் புலவீர் வாழ்க. வந்திருக்கும் அனைவருக்கும் பாவலர் புலவீர் வாழ்க. பற்றொடும் தமிழீர் வாழ்க. மாவிதை மகளிர் வாழ்க. மன்றொடும் கவிதை வாழ்க. தூவிடும் மதியே வாழ்க. சொல்லறம் புவியே வாழ்க. நாமெல்லாம் தமிழே வாழ்க. நல்லறம் வாழ்க வாழ்க. நாமெல்லாம் தமிழே வாழ்க, நல்லறம் வாழ்க வாழ்க என்று கூறி இந்த எங்களுடைய கூட்டத்தை தொடரை ஆரம்பிப்போம். ராசா எங்கள் பெருங்காதல் பாவலனே, பொன்னையா ராசா எங்கள் பெருங்காதல் பாவலனே, மன்னர் வளர்த்த மொழி வளர்கலையின் பூவலமே, மன்னர் வளர்த்த மொழி வளர்கலையின் பூவலமே, இன்னும் இளமையிலே, இன்னும் ஆடும் இளமையிலே, ஏற்றமிகு மணிக்குயிலே, இன்னும் இளமையிலே ஏற்றமிகு மணிக்குயிலே, மின்னும் ஒரு பொன்னழகே, மின்னும் பொன்னழகே, மேவுமளில் வாமகளே வருக, வந்து உங்கள் கவி தருக. பொன்னையாராசன் நீங்க வரலாம். எல்லோருக்கும் வணக்கம், புத்தாண்டு வாழ்த்துக்கள். என்றுமுள்ள செந்தமிழ் ஆய கலைகள் 64 தூய மனமும் துணையான நற்பண்பும் பாரில் சிறப்பதற்கு பல்கலையும் தருவாயே, வாணியே தாயே வளமான கவி தொடுக்க தாயே நீ தஞ்சம் என தாழ் தொட்டு கைகுவித்து பாத பூசை செய்து பணிந்து பரவி உன்னை நேசமுடன் நினைவிருத்தி நின்று தொழுகின்றேன், வாசமாய் என்னாவில் வந்து கவி தருவாயே. தேசபாரதியே, தீந்தமிழே, தீவித்தேன் வணக்கங்கள். கவியரங்க புலவீரே, நீர் காற்றாடும் பூவனமே, செவி இறைக்க பாடுகின்ற தேன்மாறி முகிலினமே, கொக்குவிலூர் திங்கனுடன் இணைந்திருக்கும் தகையோரே, நான் கவிதை பாடும் முன்னே நாடி வந்தேன் வணக்கங்கள். அன்று முள இன்று முள என்று முள செந்தமிழை வென்றுவிட வேறு மொழி ஏது, கங்கையொடு பொங்கலகு கொண்ட பிறை சூடியவன் தந்த மொழி கீடுகிண ஏது, சொந்தமென பந்தமென சந்தமளி கொண்டவர் நாம் செந்தமிழை பாடிடுவோம் வாரீர், இன்புறுதல் துன்புறுதல் இவை தாண்டி மேவியே பண்புருவோம் தமிழ் பாடி வாரீர். தொல்லுலகிலே தொடங்கி இவ்வுலகில் இன்று வரை நல்ல தமிழ் மொழிதானே எல்லையில்லா மொழியாம், வல்லமை உள்ள நல்ல கள்ளமில்லா நல்லறிஞர் சொல்லி வியக்கின்ற காலத்தை எட்டிவிட்டோம். பாடும் பறவையினம் பச்சை வண்ண காற்றோசை ஆழி கடல் மீது சீறுகின்ற அலையின் ஒலி, சிற்றோடை தன்னிலே ஓடுகின்ற நீரின் ஒலி, வானை பிளக்கும் மழைகால முழக்க ஒலி, தேனிகளும் சில்வண்டும் சீர்கொண்டொலி எழுப்ப பாரினிலே உதித்த முதல் மனிதன் ஒலி கண்டான். மெல்ல மெல்ல ஒலி கண்டு மேம்படவே சொல்கண்டு
துல்லியமாய் தொடர் பாடல் தோன்றுதற்கு வரிகண்டு எல்லை கடந்து எண்ணியதை எழுதி வைக்க சொல்லை வரியாக்கி தொடர் வரியை எழுதுதற்கு கல்லை கூறாக்கி கல்லில் எழுதினராம். சொல்லும் அறிஞர்கள் சொல்வதை ஆராய்ந்தால் எம்மொழிக்கும் இது பொருந்தும் என்பதிலே சந்தேகம். சொல்லி முடிக்கும் முன்னே தோன்றுவதை சொல்லுகின்றேன். எழுத்துக்கள் தோன்றும் முன்னே தமிழ் மொழியில் கருத்து இயல் வளர்ந்திருக்க வேண்டும். உயிருக்கும் மெய்யுக்கும் உள்ளான தத்துவத்தை உள்ளுணர்வால் அறிந்திருக்க வேண்டும். பழுதில்லா சமயத்தின் படிமுறை தத்துவத்தை மொழி எழுத்தில் திணித்திருக்க வேண்டும். உயிரின்றி மெய் இயங்காதென்ற தன்மை அதை மொழி மீது பார்க்கின்றோம் உண்மை. உயிரின்றி போய்விட்டால் மொழி இயங்காதென்பதனை உயிருள்ள சமயங்கள் சொல்லும். அதுபோலவே தமிழில் மெய் இயங்கா தன்மை அதை புரியாதோர் யாரும் இல்லை. இங்கு தொன்மைக்கு தொன்மையாய் தோன்றியது என்பதற்கு எண்ணறிய சான்றுகளும் உண்டு. ஒற்றை சொல்லுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட அர்த்தங்கள் எம்மொழியில் உண்டு. வேற்று மொழிக்கு புறப்படமாய் உருக்கொடுத்த தாய்த்தன்மை தமிழுக்கு உண்டு. வாழ்வின் அறங்களும் வழிகாட்டும் பண்புகளும் நேர்த்தியாய் கொண்டது எம்மொழியே. தன்னம் தனியாக தனித்தியங்கும் தன்மை எல்லாம் கொண்டமைந்து நிற்பதுவும் பெருமை. சொற்களது எண்ணிக்கை வேறு மொழியை விட பன்மடங்கு தமிழுக்கு உண்டு. அதை விடவும் இலக்கியங்கள் அவை சார்ந்த படைப்புக்கள் உரைகளின்றி புரிந்திடுதல் கடுமை. இப்பொழுதும் கூட தொல்காப்பியப்படியே இயங்குவது தமிழ் என்பது உண்மை. அப்படியே நோக்கின் தமிழுக்கு என்றைக்கும் ஒன்றேதான் இலக்கணமே என்போம். படிமுறை வளர்ச்சி எல்லாம் எம்மொழிக்கு பொருந்தாது என்பதனைத்தான் இங்கு சொன்னேன். நீயும் நானும் அவனும் கடவுள் எனும் அடிப்படையை கொண்டதுதான் அர்த்தமுடை வணக்கம் என்பேன். இன்னதுக்கு இன்னாது நீயும் நானும் அவனும் கடவுள் எனும் அடிப்படையை கொண்டதுதான் அர்த்தமுடை வணக்கம் என்பேன். சரி, இன்னதுக்கு இன்னதுதான் இறையென்று வகுத்தது போல் அன்னவைக்கென்றே உணவுகளும் படைத்தது யார்? பல்லுயிர்கள் யாவும் பாரினிலே வாழ்வதற்கு எல்லா உயிர்களுக்கும் ஏதோ மொழியுண்டு. சொல்லிக் கொடுத்தது யார்? தூரம் போய் சிந்தித்தால் எல்லையில்லா படைப்பாளி இறைவன் கருணையினால் வல்லவன் ஒருவன் வகையறிந்து படைத்ததென்பேன். வல்லமையில் வழியே வந்ததுதான் எம்மொழியும் எல்லையில்லா பெருங்கருணை ஈந்து அளித்ததுவே. இக்கால அறிவியலின் ஈடில்லா சித்திகளை எக்காலமோ தமிழர் ஏற்றமுடன் கண்டறிந்தார். என்றாலும் எடுத்துரைத்து ஏகமாய் உலகின் முன் கொண்டாடும் தன்மையினை ஏன் தான் இழந்தாரோ? உலகம் உருண்டை என்றும் சூரியமுன் சுற்றுதென்றும் இரவாகி பகலாகி இணைந்து ஓர் நாளாகி பருவங்கள் 6ஆகி 12 திங்களென வருடங்கள் 12 திங்களென வருடங்கள் கண்ட மகத்துவங்கள் மிக பழமை. நிலம் தீ நீர்வழி விசும்பொடு 5 கலந்த மயக்கம் உலகம் என்றதும் முதலெனப்படுவது நிலம்பொழுதிரண்டின் இயல்பென மொழிந்து ஏற்றம் கண்டதும் உயிர்களிடையே அறிவின் பகுத்தலை ஆராய்ந்தறிந்த பின் மரத்துக்கும் செடிக்கும் ஒற்றை உணர்வதை செப்பிய காப்பியன் வெற்றி தமிழின் வியக்கும் விஞ்ஞானியே. வட்டமும் விட்டமும் தொட்ட பரப்பினை சட்டென அறிந்திட கட்டிய கணிதம் காக்கை பாடினிய பாட்டினில் தந்தது வித்தை காட்டிடும் கணித குறிப்பே. உலகில் இரும்பை உருக்கியே எடுக்கும் கலையை கண்டவன் காலத்தால் முந்திய தலைமை கொண்டவன் தமிழன் என்பதை நிலை நிறுத்தியது தொல்லியல் ஆய்வே. அணுக்களை பற்றி அண்மைய அறிவில் குணுக்கிட முன்பே இலக்கிய தமிழ் கணித்து எழுதிய கனநிறை குறிப்புகள் இயற்பு இயலின் இன்தமிழ் அறிவே. அன்னை தமிழுக்கு அழகு அணி சேர்க்கும் கண்ணல் கவிபாடும் கவிஞர்களே, முன்னை பழங்குடியின் மூத்த தமிழ் அவளை கன்னி தமிழாக காப்பவர்களே. எண்ணம் இனிக்கின்ற உண்மை கருக்கொண்டு கண்ணையுமே காப்பவரே. விண்ணை தொடும் தமிழில் விளங்கும் ஞானத்தை மண்ணில் வளமாக விளைப்பவரே. எண்ணம் இனிக்கின்ற கன்னி தமிழோடு என்றும் உமைக்காலம் பாடிடுமே. நன்றிகள் சொன்னேன் நான் இதிலே பாடுவதற்கு முந்தி வழிவகுத்த கொக்குவிலூர் சிங்கனுக்கும் செங்கொல் தமிழ் கவியான் தேசபாரதிக்கும் வந்திதிலே பங்கு கொண்ட ஏனை கவிகளுக்கும் பந்தியிலே இருந்து பரிவோடு கேட்டவர்க்கும் நன்றிகள் சொல்லி நவிழ்கின்றேன். வணக்கங்கள். நன்றி, வணக்கம். நன்றி. பொன்போல் மின்னும் ராசாவே, தமிழர் சொத்தே, வணக்கம்.
தங்கள் கவியில் எத்தனை இன்பம், எத்தனை மகிழ்ச்சி! இயற்கையை கண்டு இயங்கிய மனிதன் இயற்கையின் ஒளியைக் கண்டு சொற்களை கண்டான். சொற்களை தேர்ந்தவன் வரிகளை வடித்தான். வரிகளை கற்களில் பொறித்து, பானை ஓட்டினில் பொறித்து எம் காட்சிக்கு முன்வைத்தான். அவன் யார்? ஆதிக்குடி, இந்த உலகிலே தோன்றிய முதலினம். அவன் சங்கம் வைத்து தமிழ் மட்டுமா வளர்த்தான்? அறிவை வளர்க்க எத்தகைய நடவடிக்கையை மேற்கொண்டான்? முதல் கண்டான், கரு கண்டான், உரி கண்டான். முதல் கரு உரி ஊடே உலகத்தை அளந்து தொல்காப்பியம் எனும் ஒரு இலக்கண நூலை நம் கையில் தந்தான். இலக்கியம், இலக்கணம் எண்ணும் எழுத்தும் கண்ணென தகுமென்றான். இவ்விரண்டும் இல்லாதவன் இரண்டு புண்களை உடையவன் என்று கல்விக்கு முதன்மை அளித்தான். இயற்கையோடு இணைந்து நிலத்தை பாகுபடுத்தி அந்த நிலத்திலே வளத்தை கண்டு வாழ்ந்தவன் தமிழன் என்ற அருமை கருத்துக்களை இங்கே நீங்கள் உலவ விட்டீர்கள். உலகம் உருண்டை என்று கண்டவன் பருவ காலங்களை பகுத்தான். பெரும் பொழுது சிறு பொழுது, பருவங்கள் காலங்கள் என்று கண்டு கொண்டவன் நாட்காட்டியை தந்து நம்மை எல்லாம் இவ்வுலகில் இயங்க வைத்த பெருமையை தாங்கள் சொல்லிச் சென்ற பெருமை. அருமை, அருமை. நன்றி தங்கள் கவிக்கு. நன்றி, வணக்கம். நன்றி அம்மா, நன்றி நன்றி. தேவன் செல்லையா, தேவன் செல்லையா, உங்கள் தீந்தமிழை சொல்லையா, ஆலம் விழுதையா, வண்ண அடுக்குமொழி அழகையா. தேவன் செல்லையா, உங்கள் தீந்தமிழை சொல்லையா, ஆலம் விழுதையா, வண்ண அடுக்குமொழி அழகையா. காலம் சொல்லாத அந்த காலமொழி தமிழையா, காலம் சொல்லாத அந்த காலமொழி தமிழையா, ஞானம் விதைத்த மொழி நாற்று மொழி தமிழையா, பாரம் அமைத்த மொழி, பூமி பட்டறை போல் ஒலித்த மொழி. பாலம் அமைத்த மொழி, பூமி பட்டறை போல் ஒலித்த மொழி, வாளை வகுத்த மொழி. வாளை இளங் பெண் வாளை வகுத்த மொழி, வானமெங்கும் கொடுத்தவளே. தேவன் செல்லையாவின் அழகிய கவிதையை கேட்போம். நன்றி நன்றி. உங்கள் இதப்புரைக்கு முதற்கண் அருட்பெரும் சோதி சக்தி துணை நாடி அவையோர்க்கு வணக்கம் கூறி என்று முள செந்தமிழ் என்ற தலைப்பினில் நம் தமிழை பாட வந்தேன். ஞான தமிழ் மன்றே ஞாலத்து உலவிடும் கவிஞர் தமை ஒன்று கூட்டி, ஞான தமிழ் மன்றே ஞாலத்து உலவிடும் கவிஞர் தமை ஒன்று கூட்டி நற்றமிழின் சாரெடுத்து, கவிஞர் தமை ஒன்று கூட்டி நற்றமிழின் சாரெடுத்து சொற்றமிழில் சுவை கூட்டி எம்மை பாட வைக்க படும்பாடு படும் சுந்தரனே, எம்மை பாட வைக்க படும் சுந்தரனே, சீர்மேபு புகழோனே, தேச பாரதி ராசலிங்கம் அண்ணலே. மின்னல் வேகத்தில் செய் கவி நயத்தால் எமை கவர்ந்து, மின்னல் வேகத்தில் செய் கவி நயத்தால் எமை கவர்ந்து, மீண்டும் கவி படிக்க தூண்டி நிற்கும் கவிதாயினி சோதரி மீராவே. மின்னல் வேகத்தில் செய் கவி நயத்தால் எமை கவர்ந்து, மீண்டும் கவி படிக்க தூண்டி நிற்கும் கவிதாயினி சோதரி மீராவே. சொல்லாலும் செயலாலும் எழில் கூட்டி பிழையென்றால் கர்ச்சித்து இளமை காக்கும் எங்கள் கொக்குவில் சிங்கனுக்கும். சொல்லாலும் செயலாலும் எழில் கூட்டி பிழையென்றால் கர்ச்சித்து இளமை காக்கும் எங்கள் கொக்குவில் சிங்கனுக்கும் மற்றுமுள்ள தோழமை கவிஞர்க்கும் அடியேனின் வணக்கம். காலத்தால் மூத்து கருத்தால் சிறந்து ஞானத்தால் இயற்கையோடு,
காலத்தால் மூத்து கருத்தால் சிறந்து ஞானத்தில் ஞானத்தால் இயற்கையோடு ஒன்றி துளிர்விட்டு காலத்தால் மூத்து கருத்தால் சிறந்து ஞானத்தில் ஞானத்தால் இயற்கையோடு ஒன்றி துளிர்விட்டு வீறு நடை போடும் நம் தமிழே என்று முள செந்தமிழே, நம் தமிழே என்று முள செந்தமிழே, என் உயிர் தழுவும் உண்மை காதலியே, என் உயிர் தழுவும் உண்மை காதலியே. நீ நேற்று இன்று நாளை என்று நில்லாது, நீ நேற்று இன்று நாளை என்று நில்லாது யுகம்பல கடந்தாலும் இஞ்ஞானத்தை ஆளுவாய். நீ நேற்று இன்று நாளை என்று நில்லாது யுகம்பல கடந்தாலும் இஞ்ஞானத்தை ஆளுவாய் என்ற நம்பிக்கை பிறக்கிறது. அதுதான் இறைத்துவம் என்பேன், அதுதான் இறைத்துவ மொழி என்பேன். எம் இறையவர்களால் தோற்றியதோடு அல்லாமல் இறையவரால் மாணவரோடு, எம் இறையவரால் தோற்றியதோடல்லாமல் இறையவரால் மாணவரோடு புதிராய் சொல்லாடி புதிர் சொல்லாடி விளையாடி நின்று வென்ற தமிழ். எம் இறையவர்களால் தோற்றியதோடல்லாமல் இறையவரால் மாநிலரோடு புதிர் சொல்லாடி விளையாடி நின்று வென்ற தமிழ். காற்றின் விற்விர் என்ற ஓசையிலும் காற்றின் விற்விர் என்ற ஓசையிலும் காகத்தின் காகா என்ற கனவினிலும், காற்றின் விற்விர் என்ற ஓசையிலும் காகத்தின் காகா என்ற கனவினிலும், ஆற்றின் செலவென்ற ஓட்டத்திலும் ஆற்றின் செலவென்ற ஓட்டத்திலும் புயல் காற்றுக்கு முறியும் கிளைகளின் சடசட என்ற ஓசையிலும், காற்றின் விற்விர் என்ற ஓசையிலும் காகத்தின் காகா என்ற கனவினிலும், ஆற்றின் செலவென்ற ஓட்டத்திலும் புயல் காற்றுக்கு முறியும் கிளைகளின் சடசட என்ற ஓசையிலும், இரட்டை கிளவியாய் இயற்கை தருமொழியாய் இரட்டை கிளவியாய் இயற்கை தருமொழியாய் நிற்குமும் தமிழை என்றுமுள்ள செந்தமிழ் என்பேன். இரட்டை கிளவியாய் இயற்கை தருமொழியாய் நிற்குமும் தமிழை என்றுமுள்ள செந்தமிழ் என்பேன். ஒளியின் ஒளியாய் ஓங்கார நாதமாய் நின்றுளங்கும் தமிழ் இயல் இசை நாடகம் என்ற முத்தமிழ் சேர்ந்தமைத்து, ஒளியின் ஒளியாய் ஓங்கார நாதமாய் நின்றுளங்கும் தமிழ் இயல் இசை நாடகம் என்ற முத்தமிழ் சேர்ந்தமைந்து உலக மொழியிடை சிறப்பு சேர்க்கும் எந்தமிழ், உலக மொழியிடை சிறப்பு சேர்க்கும் எந்தமிழ் என்றுமுள்ள செந்தமிழ் என்பேன். உண்ணத்தை விட்டாத கனியாய் தித்திப்பு, உண்ணத்தை விட்டாத கனியாய் தித்திப்பு தருகின்ற தீந்தமிழ் எங்கள் என்றுமுள்ள செந்தமிழ் என்பேன். உண்ணத்தை விட்டாத ஒரு கனியாய் தித்திப்பு தருகின்ற தீந்தமிழ் தான் எங்கள் என்றுமுள்ள செந்தமிழ் என்பேன். அண்ணளவாய் 50,000 ஆண்டு பழமை என்று மொழி அறிஞர்கள் சொன்னாலும், ஐநளவாய் 50,000 ஆண்டு பழமை என்று மொழி அறிஞர்கள் சொன்னாலும், இன்றும் இளமையோடு திகழ்கின்ற பைந்தமிழ்தான் என்றுமுள்ள எங்கள் செந்தமிழ் என்பேன். செழுமை ஒரு இலக்கணமும் இலக்கியமும் சூழ்கொண்டு உருவான குழந்தையென, செழுமை ஒரு இலக்கணமும் இலக்கியமும் சூழ்கொண்டு உருவான குழந்தையென உருவான செந்தமிழே எங்கள் உயிரணைய என்றுமுள்ள செந்தமிழ் என்பேன். செழுமையொரு இலக்கணமும் இலக்கியமும் சூழ்கொண்டு உருவான குழந்தையென உருவான செந்தமிழே எங்கள் உயிரணைய என்றுமுள்ள செந்தமிழ் என்பேன். நானும் ஓர் இல்லி போல என்னை அழுத்தும் சுமை தாங்க முடியாமல் இன்று ஞான தமிழ் மன்றுக்கு தண்ணீர் காட்டுவோம் என்று முடிவெடுத்தால், இன்று ஞான தமிழ் மன்றுக்கு தண்ணி காட்டுவோம் என்று முடிவெடுத்தால், கொக்குவில் சிங்கனின் அழைப்பு என்னை நடுநிசி தாண்டி வந்த கொக்குவில் சிங்கனின் அழைப்பு என்னை கட்டி போட்டது. வாவா என்று அழைத்தது. போ என்று கூற முடியால் இக்கவி அரங்கிடை வந்தேன். வாவா என்று அழைத்தது போ என்று கூற முடியாமல் இக்கவி அரங்கிடை வந்தேன் என்பதை இவ்வவையிடை விதைத்து, என்றுமுள்ள செந்தமிழில் இன்னும் நான் விட்ட குறை ஒன்றை எடுத்து என் கவி தொட்ட குறை நீக்கி விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். வாயை அகலத் திறந்து பின் மூடி பின் திறக்கின்ற போது உலகின் எந்த குழந்தைக்கும் அம்மா எனும் சொல்லே ஆர்த்து வருவதனால்
வாயை அகலத் திறந்து பின் மூடி பின் திறக்கின்ற போது உலகின் எந்த குழந்தைக்கும் அம்மா எனும் சொல்லே ஆர்த்து வருவதனால் உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியும் தமிழே என்று கூறி உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியும் தமிழே என்று கூறி மீண்டும் நேற்று இன்று நாளை அல்ல யுகம் பல கடந்தாலும் நேற்று இன்று நாளை அல்ல பல யுகம் பல கடந்தாலும் என்று முள்ளதிகம் செந்தமிழ் செந்தமிழ் என்று கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம். நன்றி, நன்றி. தேவன் செல்லையா, கவிஞர் தேவன் செல்லையா அவர்களே, தேன் தமிழில் நல்ல பாவடித்து சென்றீர்கள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே என்று நம் வள்ளுவன் தந்த அந்த வாய்மொழியை உறுதியாக்கி சென்றீர்கள். காலத்தில் அழியாது காலத்தால் முந்தி எம் உயிரினிலே கலந்து நிற்கின்ற எம் உயர்வான தாயே, ஜுகம் பல கடந்தாலும் இப்புவினை ஆளும் திறன் நின் கையிலேதான் உள்ளது. இறைத்துவ மொழியாய் எம் ஈசன் முருகன் வளர்த்த தமிழ் மட்டுமன்றி தோற்றுவித்த தமிழும் கூட இயற்கையைக் கண்டு ஒலியினை தொகுத்து ஓசை கொண்டு எழுத்தைக் கண்டு உருவாக்கிய எம் மொழியிலே காற்றில் சலசலப்பும் நீரின் சலசலப்பும் எவ்வாறு எமது மொழியிலே இரட்டை கிளவியாகி நின்று அதை எழிற்படுத்துகின்ற என்ற தத்துவத்தை நீங்கள் அனுபவியாக தந்தீர்கள். இயல் இசை நாடகம் கலந்த முத்தமிழாய் எம் மூச்சாய் எம் உடலினை இயக்குகின்ற உயிர் மொழியாய் இயங்குகின்ற எம் தாயை வாழ்த்தி நின்ற வண்ணம் மிகவும் அருமை. உண்ண தவிட்டாத தீந்தமிழ் இனிய தீங்கனி போன்றதே. அன்னை அவள் 56,000 ஆண்டு முன் தோற்றுவிக்கப்படும் மொழி என அறிஞர்கள் கூறினாலும் அதன் உண்மைத்தன்மை இன்னும் ஆராய வேண்டியதே. ஏனைய மொழிகளுக்கு லட்சக்கணக்கான ஆண்டுகள் போனால் தமிழ் மொழி என்ன மூத்தவளாச்சே. எனினும் அவள் மூப்பு இன்றி கன்னியாகவே காசினியில் காலம் கடத்துவாள். இன்னும் அவள் இந்த பூமியை ஆளுகின்ற திறத்துடன் தான் இருக்கின்றாள். இன்னுமே ஆளுவாள். ஏனெனில் இறையவர் எமக்கு அளித்த மொழி என்றுமே இப்புவியில் வாழும் என்ற உண்மையை கூறி சென்ற உங்கள் கவிதைக்கு மிகவும் நன்றி. வணக்கம். இப்பொழுது நாகேஸ்வரி அம்மா தனது முதலாவது பாடலை தருகின்றார். வணக்கம் ஐயா, புதுவருட வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். கவிஞர்கள் நடத்துவர் எங்கட ராசலிங்கம் ஐயாவுக்கும் எங்கட குக்வேல் சிங்கம் ஐயாவுக்கும் நான் வாழ்த்துக்கள் ஐயா. நன்றி அம்மா. தமிழே என் தாயே என் வணக்கம். தமிழர் வணங்கும் இனம் தமிழ் இனம். நாங்கள் பெருமை கொண்ட இனம் தமிழர். தமிழே வணக்கம் என் தாயே வணக்கம். தமிழா வணக்கம் என் இனமே வணக்கம். தமிழின் பெருமையை நன்கே உணர்வாய். தமிழை பேசி தரணியில் உயர்வாய். பிறர் மொழி பேசி பெருமையை கிளறாய். திறமை மிக்க மொழி மிக்க மொழி எங்கள் தமிழ் மொழி. தொன்மை மிக்க மொழி. மொழி பேசி என்றும் நிலைக்க ஏதுவாய் இருப்பாய். எந்த கருத்தையும் எடுத்துரைக்க எம்மொழி என்றும் ஆற்றலும் உண்டு. அன்னை தமிழின் அருமையை கண்டே அனைவரும் கற்பார் ஆவலுடன். எந்த கருத்தையும் எடுத்துரைக்க எம்மொழி என்றும் ஆற்றலும் உண்டு. அன்னை தமிழரின் அருமை கண்டே அனைவரும் கற்பார் ஆவலும் கொண்டே. சங்கம் வளர்த்த செம்மொழி தன்னை சந்தம் நிறைந்த தமிழ் மொழி தன்னை சந்ததி தோறும் நிலத்தே நிற்க சங்கற்பம் எடுப்போம் சாதனை செய்வோம். சங்கம் வளர்த்த செம்மொழி தன்னை சந்தம் நிறைந்த தமிழ் மொழி தன்னை சந்ததி தோறும் நிலத்தே நிற்க சங்கற்பம் எடுப்போம் சாதனை செய்வோம்.
வாடும் மக்கள் வாழ்வு சுரக்க நற்பணி நன்றே ஆற்றி அல்லல்பட்ட மக்கள் வாழ்வு சிறக்கச் செய்து சீருடன் வாழ்வோம். வாழும் மக்கள் வாழ்வு சுரக்க வாடும் மக்கள் வாழ்வு சுரக்க நல்ல பணிகள் நன்றே ஆற்றி அல்லற்பட்ட மக்கள் வாழ்வு சிறக்க செய்து சீருடன் வாழ்வோம். அன்னை தமிழே வணக்கம். தமிழா எங்கள் தமிழே வணக்கம். செம்மொழி மும்மொழி என்றும் எம்மொழி தினமும் பேசி வணங்குவோம். நம்மொழி தழைக்க நம் நாடே நம்பிக்கை இருந்து நாட்டை நிலநாட்டுவோம். நம்மொழி தழைக்க நாமே நம்பிக்கை கொண்டே நிலநாட்டுவோம். சோதனை கொடுத்து இதுவரை போதும் சேதம் இல்லாமல் எங்கும் சென்று வாழ்வோம் எங்கள் பயணம். தங்கும் இடமெல்லாம் நல்ல காலம். பொங்கு தமிழே வாழ்க வாழ்க. தமிழே வாழ்க. நன்றி, வணக்கம் ஐயா. நன்றி அம்மா. நன்றி. நன்றி. ஞான தமிழ் மன்றத்தை இயக்கி வருகின்ற பிடித்த கவி வித்தகர் ஐயா அவர்களுக்கும் அவருக்கு பின்னாலே இணைந்து இணைப்பாளராக செயற்படும் கொக்குவில் சிங்கன் ஐயா அவர்களுக்கும் இங்கு கலந்துள்ள ஏனைய கவி பெருமக்களுக்கும் என் இனிய வணக்கம், அத்துடன் வாழ்த்துக்களும். அம்மா நாகேஸ்வரி அம்மா, தமிழின் மீது பற்று, தமிழர் தலைமுறை மீது பற்று, சங்கம் வைத்து வளர்த்த தமிழை எம் மக்கள் தொடர்ந்து பேசி வளர்க்க வேண்டும் என்ற ஆரங்கத்தை தங்கள் கவியில் அழகாக வடித்து தந்தீர்கள். எல்லாரும் உறவுகளுக்கு ஆதரவு கொடுத்து ஆதரவு வழங்க வேண்டும், நாம் ஒருமித்து என்று சொல்லி குரல் கொடுத்தீர்கள். தங்கத்தமிழால் செய்ய முடியாதது என எக்கருத்தையும் எடுத்து இயம்பு செயலாற்றக்கூடிய தகுதி வாய்ந்த எம் தமிழை போற்றி நின்றீர்கள் அம்மா. தமிழே தாயே வணக்கம். தமிழை பேசி தரணியில் நாங்கள் உயர்வோம் என்ற அருமையான கருத்தை தந்த உங்களுக்கு நன்றி, வணக்கம் அம்மா. நன்றி நன்றி. அந்த தந்தத்தை நன்றி. கனி எனும் விமலநாதன், கனி எனும் விமலநாதன் கவர்ந்திடும் இயலின் வேதம், கவர்ந்திடும் இயலின் வேதம் இனியதோர் இயந்திரத்தை இயக்கிடும் சமய சான்றை, இனியதோர் இயந்திரத்தை இயக்கிடும் சமய சான்றை புனிதமாய் பெட்டகத்தை பூசிய மகிமைதன்னை நனியென வகுப்பேன் அம்மா. நான் என கவிஞன் வருகிறான். நனியென வகுப்பேன் அம்மா, நான் என கவிஞன் வந்தான். கனி விமலநாதன் தனது கவிதையை தருகின்றார். அனைவருக்கும் வணக்கம். ஒரு அழகான சற்று மிகையான அறிமுகத்துக்கு நன்றி. நான் இன்றைக்கு எனது பாட்டன் கணியன் பூங்குன்றனர் வழியிலே இந்த கணியனும் அவையிலுள்ள அனைவருக்கும் ஒட்டுமொத்தமான எனது வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். இன்று எனக்கு நான் எடுத்துக்கொண்ட விடயம் என்னென்றால், இந்த எங்களுடைய புது வருடத்தை ஒட்டி புதியதான ஒரு கருத்து, சில காலமாக 2008ஆம் ஆண்டில் இருந்து வருகிற ஒரு கருத்து, சித்திரை இனி புது ஆண்டு அல்ல, சித்திரை ஒன்று புது ஆண்டு அல்ல, திருநாள் என்ற மாதிரியான ஒரு கணக்கில் சில கருத்துக்கள் வந்து கொண்டிருக்குது. அதை மறுக்கத்தக்கதான ஒரு எதிர்மறையான ஒரு கவிதையாக ஒரு 5 வெண்பா எழுதியிருக்கிறேன். அந்த வெண்பாக்களை இந்த இடத்தில் நான் கூறுவதையிட்டு மகிழ்வுறுகிறேன். சித்திரை ஒன்று இனி திருநாளா, சித்திரை ஒன்று இனி திருநாளா, சித்திரை ஒன்று சிறப்பான எங்களின் புத்தாண்டு அல்ல திருநாளா, சொத்துக்கள் விட்டு நாம் சொந்தங்கள் கூடி புதிகளித்து கைகட்டி
கைகட்டி கொட்டுவோம் கை. சித்திரை ஒன்று சிறப்பான எங்களின் புத்தாண்டு. சித்திரை ஒன்று சிறப்பான எங்களின் புத்தாண்டு அல்ல திருநாளா. சொத்துக்கள் விட்டு நாம் சொந்தங்கள் கூடி குதிகளித்து கைகட்டி கொட்டுவோம் கை. அந்த ஐந்து வெண்பாக்கள் எழுதியிருக்கிறேன். ஐந்தும் இதே சந்தத்தில் தான் வரும். ஆனால் நான் தொடர்ந்து கவிதை வாசித்துக் கொண்டு வரேன். அடுத்தது, புத்தாண்டின் பொங்கும் புதுநாள் இனி இங்கு சித்திரையின் திருநாள் ஆகிடுமாம். புத்தாண்டின் பொங்கும் புதுநாள் இனி இங்கு சித்திரையின் திருநாள் ஆகிடுமாம். சத்தினும் எங்களின் அறிவின் வெளிப்பினை காட்டும் தங்க நாள் மாறுடுமோதான். கலி இரண்டு மில்லை கனியர் கணிப்பின் வலிந்த வடிவங்களும் தான் இனி இல்லை. கலி இரண்டுமில்லை கனியர் கணிப்பின் வலிந்த வடிவங்களும் தானும் இனி இல்லை. கலியாய் எனது படமை மெதுவாய் அயலார் தனமென ஆகிடுதோ. கலி இரண்டும் இல்லை கனியர் கணிப்பின் வலிந்த வடிவங்களும் தான் இனி இல்லை. பலியாய் எனது பழமை மெதுவாய் அயலர் தனமெனத்தான் ஆகிடுதோ. இது இந்த அமைப்புகள் எல்லாம் என்ன வடிவாக வருகிறது என்று எனக்கு பார்க்கையில் எங்களுடைய சில பழமைகளை வேறு பெயர் கொடுத்து அழைப்பதற்கான முதல் அடியாகத்தான் இருக்குது. அதற்காக முந்தையர் சிந்துவர் எந்தையர் என்பதும் பிந்தையர் மாற்றுவர் பேரினில். முந்தையர் சிந்துவர் எந்தையர் என்பதும் மாற்றுவர் பிந்தையர் மாற்றுவர் பேரினில். சிந்தையில் முன்னிரு மொழி முன் திராவிடம் என்பதன் முன் அடைநிலை இதுவாம். இந்த கருத்து என்ன மாதிரி என்றால், இந்த எங்களுடைய சித்திரை திருநாள் என்பதை புத்தாண்டு என்பதை சித்திரை திருநாளாக ஆக்குவதன் நோக்கத்தின் முதல் அடி என்னென்றால், சிந்துவடியில் நாகரிகத்தை அமைத்தவர்கள் எல்லாரும் திராவிடர்கள் என்ற ஒரு கருத்தை கொண்டு வருவதற்காகவே இந்த கருத்துக்களின் முதல் அடி என்றதான் இந்த கவிதையில நான் கூறியிருக்கிறேன். முந்தையர் சிந்துவர் எந்தையர் என்பதும் பிந்தையர் மாற்றுவார் பேரினில். இருக்கிறவர்கள்தான் மாற்ற முயற்சிக்கிறார் என்றதை கூறுகிறேன். சிந்தையில் முன்னிருமொழி, எங்கள் சிந்தையில முந்தி இருந்த அந்த மொழி முன்னிருமொழி, சிந்தையில் முன்னிருமொழி முன்திராவிடம் என்பதன் முன்னடையினது இதுவா. கனி எனும் விமலநாதன் கவர்ந்திடும் இயலின் வேதம் இனியதோர் இயந்திரத்தை இயக்கிடும் சமய சான்றை புனிதமாய் பெட்டகத்தை பூசிய மகிமைதன்னை நனியென வகுப்பேன் அம்மா நான் என கவிஞன் வருகிறான். நனியென வகுப்பேன் அம்மா நான் என கவிஞன் வந்தான்.
கனி விமலநாதன் தனது கவிதையை தருகின்றார். அனைவருக்கும் வணக்கம். ஒரு அழகான சற்று மிகையான அறிமுகத்துக்கு நன்றி. நான் இன்றைக்கு எனது பாட்டன் கணியன் பூங்குன்றனர் வழியிலே இந்த கணியனும் அவையிலுள்ள அனைவருக்கும் ஒட்டுமொத்தமான எனது வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். இன்று எனக்கு நான் எடுத்துக்கொண்ட விடயம் என்னென்றால், இந்த எங்களுடைய புது வருடத்தை ஒட்டி புதியதான ஒரு கருத்து, சில காலமாக 2008ஆம் ஆண்டில் இருந்து வருகிற ஒரு கருத்து, சித்திரை இனி புது ஆண்டு அல்ல, சித்திரை ஒன்று புது ஆண்டு அல்ல, திருநாள் என்ற மாதிரியான ஒரு கணக்கில் சில கருத்துக்கள் வந்து கொண்டிருக்குது. அதை மறுக்கத்தக்கதான ஒரு எதிர்மறையான ஒரு கவிதையாக ஒரு 5 வெண்பா எழுதியிருக்கிறேன். அந்த வெண்பாக்களை இந்த இடத்தில் நான் கூறுவதையிட்டு மகிழ்வுறுகிறேன். சித்திரை ஒன்று இனி திருநாளா, சித்திரை ஒன்று இனி திருநாளா, சித்திரை ஒன்று சிறப்பான எங்களின் புத்தாண்டு அல்ல திருநாளா, சொத்துக்கள் விட்டு நாம் சொந்தங்கள் கூடி குதிகளித்து கைகட்டி கொட்டுவோம் கை. சித்திரை ஒன்று சிறப்பான எங்களின் புத்தாண்டு, சித்திரை ஒன்று சிறப்பான எங்களின் புத்தாண்டு அல்ல திருநாளா, சொத்துக்கள் விட்டு நாம் சொந்தங்கள் கூடி குதிகளித்து கைகட்டி கொட்டுவோம் கை. அந்த 5 வெண்பாக்கள் எழுதியிருக்கிறேன். 5 இதே சொந்தத்துல தான் வரும். ஆனால் நான் தொடர்ந்து கவிதை வாசித்து கொண்டு வரேன். அடுத்தது, புத்தாண்டின் பொங்கும் புதுநாள் இனி இங்கு சித்திரையின் திருநாள் ஆகிடுமாம். புத்தாண்டின் பொங்கும் புதுநாள் இனி இங்கு சித்திரையின் திருநாள் ஆகிடுமாம். சத்தினும் எங்களின் அறிவின் வெளிப்பினை காட்டும் தங்க நாள் மாறுடுமோதான். கலி இரண்டு மில்லை கனியர் கணிப்பின் வலிந்த வடிவங்களும் தான் இனி இல்லை. கலி இரண்டுமில்லை கனியர் கணிப்பின் வலிந்த வடிவங்களும் தானும் இனி இல்லை. கலியாய் எனது பழமை மெதுவாய் அயலார் தனமென ஆகிடுதோ. கலி இரண்டு இல்லை கனியர் கணிப்பின் வலிந்த வடிவங்களும் தான் இனி இல்லை. பலியாய் எனது பழமை மெதுவாய் அயலர் தனமெனத்தான் ஆகிடுதோ. இது இந்த அமைப்புகள் எல்லாம் என்ன வடிவாக வருகிறது என்று எனக்கு பார்க்கையில் எங்களுடைய சில பழமைகளை வேறு பெயர் கொடுத்து அழைப்பதற்கான முதல் அடியாகத்தான் இருக்குது. அதற்காக முந்தையர் சிந்துவர் எந்தையர் என்பதும் பிந்தையர் மாற்றுவர் பேரினில். முந்தையர் சிந்துவர் எந்தையர் என்பதும் மாற்றுவர் பிந்தையர் மாற்றுவர் பேரினில். சிந்தையில் முன்னிரு மொழி முன் திராவிடம் என்பதன் முன் அடைநிலை இதுவாம். இந்த கருத்து என்ன மாதிரி என்றால், இந்த எங்களுடைய சித்திரை திருநாள் என்பதை புத்தாண்டு என்பதை சித்திரை திருநாளாக ஆக்குவதன் நோக்கத்தின் முதல் அடி என்னென்றால்,
சிந்து வழியில் நாகரிகத்தை அமைத்தவர்கள் எல்லாரும் திராவிடர்கள் என்ற ஒரு கருத்தை கொண்டு வருவதற்காகவே இந்த கருத்துக்களின் முதல் அடி என்றதான் இந்த கவிதையில நான் கூறியிருக்கிறேன். முந்தையர் சிந்துவர் எந்தையர் என்பதும் பிந்தையர் மாற்றுவார் பேரினில் இருக்கிறவர்கள் தான் மாற்ற முயற்சிக்கிறார் என்றதற்காண்டி கூறுகிறேன். சிந்தையில் முன்னிருமொழி, எங்கள் சிந்தையில முந்தி இருந்த அந்த மொழி முன்னிருமொழி, சிந்தையில் முன்னிருமொழி முன்திராவிடம் என்பதன் முன்னடையினது இதுவா. அத அங்கிருந்த மொழியை முன் திராவிடம் என்ற ஒரு பதமா கொடுத்து மாற்றுகிறார்கள். இதுதான் இந்த மருத்துவத்துக்குரிய செய்தி. அப்ப இந்த கவிதை ஒரு முரண்டனமா தான் கூறி வருகிறேன். இழப்புகளும் விட்டு விலகலும் எங்கள் பழக்கமாம் பண்புகள் தானே, வழக்காம் அறிவின் வடிவுகளை அள்ளிக் கொடுக்கும் ஒரு முறை கொள்ளுமோ இனி பார். இழப்புகளும் விட்டு விலகலும் எங்கள் பழக்கமாம் பண்புகள் தானே, வழக்காம் கொடுப்புகளை, வழக்காம் அறிவின் வடிவுகளை அள்ளி கொடுக்கும் பொறிமுறையை நாங்கள் இனிமேலும் கொள்ள மாட்டோம். இந்த அருமையான சந்தர்ப்பத்தை தந்த இந்த அவைக்கு நன்றி கூறி, எனது கருத்துக்களை செவிமடுத்த உங்களுக்கும் நன்றிகளை கூறி வருகிறேன். வணக்கம். நன்றி பாவலர் கனி வீபலநாதன் அவர்களே. சிறப்பான கவிதையை தந்தீர்கள். கவிதையினூடே தங்கள் மனக்குமுறல் வெளிப்பட்டது. சித்திரை அன்றுதான் சிறப்பான எங்களின் புத்தாண்டு. முந்தையர் கணித்தனர் அக்கணிப்பில் இற்றவரை எம்மவர் அதனை கொண்டாடி வருகின்றனர். சொத்துகள் விட்டு நாம் சொந்தங்கள் கூடி இனிமேல் கொண்டாடும் நாள் எமை விட்டு போய்விடுமோ என்ற ஆதங்கம் தங்கள் கவிதையில் ஒட்டி கிடந்தது. புத்தாண்டில் பொங்கும் புதுமையெல்லாம் நாம் இழப்போமோ என்ற ஏக்கம் தங்கள் கவிதையில் கண்டோம். எம்மினத்தின் கண்டுபிடிப்பு தமிழன் கலிகண்ட 60 ஆண்டும் அயலான் கை கொண்டதனால் பெயர்தான் மாற்றம் பெற்றது. தமிழ் பெயர்கள் அழிந்தன. இப்படி எத்தனை தமிழர் சொத்துக்கள் எம் கையில் இருந்து பறிக்கப்பட்டன. அத்தனையை இழந்து நாம் நடுத்தெருவில் நிற்போமோ? அறிவியல் அனைத்தும் இழந்து எம்மது என்று எதுவும் இல்லாது நாம் தனித்து எந்த விதமான அடையாளமும் இன்றி அழிந்து போவோம் என்ற இயக்கம் தங்கள் கவிதையில் வெளிப்பட்டதை கண்டோம். தமிழர் அறிவின் கண்டுபிடிப்புகளை நாம் தக்க வைக்க வேண்டும் என்ற தங்கள் எண்ணப்பாடு நிறைவேறட்டும். நன்றி. தங்கள் அருமையான கவிக்கு வணக்கம். நன்றி. நன்றி ஐயா. இயலும் தமிழும் வரலாறும் சேர்த்து தந்த உங்கள் கவிதைக்கு எங்கள் நன்றி. வட்டக்கச்சி வினோத், சமுதாய சாத்திரங்கள் சலனங்கள் விழுமியங்கள் அமுதான கனியும் பாட்டும் அடுக்கான பணியும் பாங்கும். அமுதான கனியும் பாட்டும் அடுக்கான பணியும் பாங்கும் தமதான கணக்கு காட்பும்
சமதான கணக்கும் காழ்ப்பும் கட்டியங்கள் குருவும் தாரம் அமைவாகும் வாகை போடும் அடுக்குவான் வட்டக்கச்சி. அமைவாகும் வாகையோடும் அடுக்குவார் வட்டக்கட்சி என்று கூறி அவரை கவிதை செய்ய அழைக்கின்றேன். யார்? நன்றி. காடுகளில் தீர்ந்த எண்ணெய், வயல் காடுகளில் தீர்ந்த எண்ணெய், கவிதையில் தெரிய வைத்த தாய்க்கு வணக்கம். அவைக்கும் சபைக்கும் கவியரங்க தலைமைக்கும் இந்நேர வணக்கம். ஞான தமிழ் மன்றம் ஞானமாய் நடத்தும் என் நிகழ்வுக்கும் என் வணக்கம். எப்போதும் எங்கும் அவளைத்தான் தேடினேன். முப்போகம் விளைந்த நிலத்தில், எப்போதும் அலை தரும் கடலில், ஆழி தாண்டிய அந்நிய தேசத்தில், நான் இல்லை அவள் இல்லாமல், என் பேச்சு கூட மௌனத்தில் அவளைத்தான் தேடினேன். அவளுக்காகவே சுவாசிக்கிறேன், அவளையே வாசிக்கிறேன், அவளுக்காகவே வாழ்கிறேன். பலரை தன் தடத்தில் பதித்துச் சென்றவர், எனக்கும் அவளிடம் இடம் தர தேடுகிறேன். என் ஆசை அவள் மடி சேரவே, எனது கனவு அவளுக்காக வாழவே. என் சிரிப்பு என் அழுகையெல்லாம் அவளிடம் அவளே கூறவே. அவளை நான் தேடினேன். என்னுள் இருக்கிறாள் அவள். நான் தேட தேட என்னுள் பெருகினாள். நான் வீழ்ந்த போது என்னை தாங்கினாள். சிந்தித்த போது கவிதையாக தோன்றினாள். அவளை நான் தேடினேன். கிடைத்தாள் என்னவள் என்னுள், கிடைத்தாள் என்னவள் என்னுள். இருக்கும் எப்போதும் எவருக்கும் இளையவள், இருக்கும் எப்போதும் எவருக்கும் இளையவள். என் தமிழே அவள், என் தமிழே அவள். கனிந்த பாலொன்று பால் கலந்த தேனில் விழுந்து, தெளிந்து மணக்கும் நெய்யில் மெல்ல கலந்து. கனிந்த பழமொன்று பால் கலந்த தேனில் விழுந்து, தெளிந்து மணக்கும் நெய்யில் மெல்ல கலந்து. தீன் சுவை தரும் அமுதோடு பிணைந்து, நாவில் எழும் ஓசையில் பட்டு தாவி வரும் காற்றிலே சேர்ந்து, செவிகளை நாதமாய்ச் சேரும் இனிக்கும் தமிழே உன்னை தேடினேன். நிறைந்து கிடக்கும் கடலை அடைந்தேன். இனிக்கும் தமிழே உன்னை தேடினேன். நிறைந்து கிடக்கும் அமுதக் கடலை அடைந்தேன். உண்டு முடித்தாலும் மீண்டும் மீண்டும் பசியால் வாடினேன். உன்னை உண்டு முடித்தாலும் மீண்டும் மீண்டும் பசியால் வாடினேன். எப்போதும் புதுமை தரும் முதுமை, என்றும் இனிக்கும் தனிப்பெரும் இளமை, கடல் கொண்டு போனாலும் அழியாத வலிமை. கன்னித்தமிழே ஆளும் உலகம், கன்னித்தமிழே ஆளும் உலகை. இறையனார் அருளிய இனிய மொழியே, உலகெல்லாம் ஒழிக்கும் தமிழின் ஒளியே. சங்கம் காத்த முடிவில்லா தமிழே, எங்கும் இருக்கும் நிகரில்லா அழகு. காதல் உன்மீது கொண்டேன், கவிதை பெரும் பேறு பெற்றேன். காதல் உன்மீது கொண்டேன், கவிதை பெரும் பேறு பெற்றேன். கனிந்து உன்னையே கவர்ந்தேன், காற்றாக நின்னையே சுவாசித்தேன். பேச்சாக என் மூச்சாக வந்தாய், நான் பேசும் மொழியாக நின்றாய். காற்றோடு காலமெல்லாம் கலந்தாய், தாய்ப்பாலோடு தமிழாக சேர்ந்தாய். தாய்ப்பாலோடு தமிழாக சேர்ந்தாய். கீழடியில் காத்திருக்கும் பெருமை, ஆதிச்ச நல்லூரின் அதிசய அருமை. ஈழத்தை சுற்றிலும் இருக்கின்ற வலிமை. இனிய தமிழே நீ எங்களுடம், இனிய தமிழே நீ எங்களின் உடைமை. பலமொழி கற்பது காலத்தின் தேவை, பலமொழி கற்பது காலத்தின் தேவை. தாய்மொழி மறப்பது நவீன மடம், தாய்மொழி மறப்பது நவீன மடமை. சிந்திக்கும் ஆற்றலை தருவது தாய்மொழியின் வேலை. சிந்திப்பதை இழந்தால் என்றுமே நீ அடிமை நிலை, சிந்திப்பதை இழந்தால் நீ என்றுமே அடிமை நிலை. தாய்மொழி ஒன்றே தனித்துவ நிலை, தாய்மொழி ஒன்றே தனித்துவ நிலை. தயங்காதே மகனே தமிழனன்றே உரை, தயங்காதே மகனே தமிழனன்றே உரை. நன்றி, வணக்கம். நன்றி, நன்றி. தங்கள் அருமையான கவிக்கும் தங்கள் அருமையான எண்ணத்திற்கும் தமிழோடு இணைந்து உறவாடுகின்ற தங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். தமிழே மூச்சு, தமிழே செயற்பாடு, தமிழே உணவு, தமிழே உணர்வு என்று எல்லாவற்றிலும் தமிழ் எண்ணெயை தாங்குகின்ற தங்கள் உள்ளத்திற்கு நாங்கள் தலைவன் சாய்க்கின்றோம்.
சங்கம் வைத்து வளர்த்த தமிழ், எங்கள் ஈசனாரும் முருகனாரும் எமக்கு அளித்த தமிழ், அத்தமிழை வளர்க்கும் பொறுப்பு அம்மரபில் வந்த எம்மிடமே உள்ளது என்ற உணர்வை இங்கு எமக்கு ஊட்டிச் சென்றீர்கள். அதே உணர்வை நீங்கள் தொடர்ந்தும் எங்கும் ஊட்ட வேண்டும் என்பதே எங்கள் விருப்பு. மாறா கொள்கையுடன் மொழி மீது கொண்ட காதல் தங்களை மட்டுமல்ல, தங்களை போன்ற இளையவர்களை ஈழத்தில் மட்டுமன்றி உலகெங்கும் இயக்க வேண்டும். அதற்கு நீங்கள் வழி சமைக்க வேண்டும், வழித்தடம் மாறாது தாங்கள் பயணிக்க வேண்டும் என்பது எனது வேண்டுகோள். தமிழென்னை தருவாள் தைரியம், அதன் வழி தொடரட்டும் உங்கள் பணி. ஈழத்தில் மட்டுமல்ல, கீழடியில் மட்டுமல்ல, தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் தமிழரின் தடங்கள். எனவே உலகத்திலே மூத்த இனம், பண்பாட்டில் சிறந்த இனம், பண்பாட்டை தக்க வைக்க வேண்டிய இனம். எனவே நாங்கள் தமிழராக வாழ வேண்டும். பல்மொழி கற்பது காலத்தின் தேவை எனினும் தம் தாய்மொழியே சிந்தனையை தூண்டும் என்ற அந்த சிந்தனையை இங்கே விதைத்து சென்றீர்கள். சிந்தனை இல்லா மனிதன் அவன் சடம் போன்றவன். எனவே சிந்தனையுடன் வாழ்ந்து சிறப்பாக வாழ வேண்டும். எமது தாய்மொழியை நாம் மறவாது பேச வேண்டும். அடுத்த தலைமுறைக்கும் எடுத்து செல்ல வேண்டும். வீட்டிலும் இம்மொழியை பேசுவதற்கு பெரியோர்கள், பெற்றோர்கள் அனைவருமே தூண்ட வேண்டும். இம்மொழி சாதாரண மொழி அல்ல, இறைவன் அருளிய மொழி, அவர்களால் பாதுகாக்கப்பட்ட மொழி. எனவே இது நாங்கள் சாதாரணமாக விட்டு செல்ல வேண்டிய மொழி இல்லை. இந்த மொழியினை புதைந்திருக்கும் சொத்துக்கள் எம் இனத்துக்கு உரியவை. எனவே அந்த சொத்துக்களை பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு எம்மிடமே உள்ளது என்று அருமையாக உணர்ந்து தங்கள் கவிதையிலே அருமையாக வடித்தீர்கள். செவிக்கு உணவு மட்டுமன்றி நாங்கள் உள்ளம் முழுவதுமே பசி தீர்த்த ஒரு உணர்வுடன் நாங்கள் இருக்கின்றோம். மகிழ்ச்சி. தங்கள் பணி தொடரட்டும். அன்னை அவள் தங்களை எப்போதும் தம்புடன் காக்கின்றாள் என்ற அந்த உறுதிப்பாட்டை எமக்கு சொன்னீர்கள். உண்ண உண்ண பசி எடுத்துக்கொண்டே இருக்கின்றதே, அள்ள அள்ள குறையாத உணவு அமுதம் இங்கே எங்களிடம் இருக்கின்றது. அன்னை அவள் தந்து கொண்டு இருக்கின்றாள். எனவே உண்ணுங்கள். அந்த மகிழ்ச்சியை மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். நன்றி வட்டக்கட்சி சகோதரன் அவர்களே. தொடரட்டும் உங்கள் பணி. நன்றி, வணக்கம். நீ காற்று நான் மரம், என்ன சொன்னாலும் தலையாட்டுவேன். நான் மரம், நீ காற்று, என்ன சொன்னாலும் தலையாட்டுவேன். நான் நிலம், நீ மழை, எங்கு பெய்தாலும் தாங்கிக் கொள்வேன். எனக்கு இது ஞாபகம் வருது ஐயா. இவர் தமிழை அப்படி சொல்ல சொல்ல எனக்கு இதுதான் ஞாபகம் வந்தது. நல்லது நல்லது ஐயா. அவரும் இளங்கவிஞர், இனத்தின் கவிஞர். நீங்களும் பழுத்த கவிஞர். உங்கள் எண்ணம் எங்கள் நாட்டில் மிகையூறி பெருகட்டும். புதுமையும் புரட்சியும் பேணியாக்கும், புதுமையும் புரட்சியும் பேணியாக்கும் பெருஞ்சித்தி விநாயகத்தின் பெருமை பார்ப்போம். இதுவாகும் தமிழ்நிலத்தின் எழுச்சி என்ற இயக்கமுடன் மறுவாழ்வு இணைக்கும் செம்பல். இதுவாகும் தமிழ்நிலத்தின் எழுச்சி என்ற இயக்கமுடன் மறுவாழ்வு இணைக்கும் செம்பல், இதமாக தொன்மையுடன் இலங்கும் செம்மை.
இதமாக தொன்மையுடன் இளங்குஞ்செம்மை இயலோடு கருத்துரிமை எழுப்பம் கண்டோம். மிதமாக தெளிந்தாற்போல் விளக்கும் வண்ணம் விட்டமென வளர்கின்ற விவரம் காண்போம். சித்தி விநாயகம் அவர்களின் பாடல். நன்றி ஐயா, நன்றி. வணக்கம் உறவுகளே. முன்னை பொருட்கெல்லாம் மூத்தவளே, அன்னை தமிழே, உன்னை வணங்குகிறேன். இத்தரை மீது மக்கள் ஏற்றமாய் வாழ இங்கே சித்திரையாள் வந்தாள் சிறந்து என இங்கு கவி வெண்பாவிலே கனி சொன்ன சித்திரையை கொண்டாடும் சிறப்பான வேளை இது. உள்ளம் பெருமகிழ்ச்சி, உங்களை காண்பதிலே சந்தோஷம். நன்றென மகிழும் நாளாம், நமக்கு இது சிறந்த நாளாம், செந்தமிழ் போற்றி வாழும் சித்திரை எமக்கு நாளாம் என்று என் சித்திரை புத்தாண்டை வாழ்த்தை உங்கள் அனைவருக்கும் கூறிக்கொண்டு, கொக்குவில் சிங்கனார் கொடிகட்டி பறக்கின்ற அற்புதங்கள் செய்யும் அருங்கலைஞன். இங்கிருக்கும் கொக்குவில் சிங்கனார் கொடி கட்டி பறக்கின்ற அற்புதங்கள் செய்யும் அருங்கலைஞன், மங்கி மடிகின்ற மரபு தமிழ்கலையை தட்டி துடைத்து தமிழாக்கும் பெருவிண்ணன், மூத்தோரை கூட்டி முதுகலையின் கதம்பமென பார்ப்போரை பரவசத்தில் ஆழ்த்தும் குதூகல குமரனவர். வாழ்த்துக்களையா, நன்றி உங்கள் அரும்பணிக்கு. மற்றையவர் எங்கள் விருத்த கவி ராசலிங்கம். வித்துவத்தை காட்டும் விருத்தப்பாக்களினாலே தத்துவத்தை மீட்டும் தனிக்கவிஞன், வித்துவத்தை காட்டும் விருத்தப்பாக்களினாலே தத்துவத்தை மீட்கும் தனிக்கவிஞன், எங்கள் மரபுகளை அழிய விடாதென்றும் ஏற்று கவி பாடும் இனிய பெருமகனார், மனத்திற்கண் மாசற்ற மாபெரிய படைப்பாளி, இனத்திற்காய் கவி பாடும் இனமான பெருமூச்சு. வாழ்த்துக்கள் சொன்னேன், வணங்குகின்றேன் உங்களினை. செந்தமிழ் அழிந்தால், செந்தமிழ் இல்லை என்றால் நாம் தெருவோர பிணங்கள் என்ற இந்த கவியரங்கில் இருந்து அற்புத கவி செய்த பாவரசி ராஜ்மீரா, பொன்னையா ராசா, நாகேஸ்வரி, விஞ்ஞான கவிஞர் கனி, வட்டக்கட்சி வினோத், தேவன் செல்லையா என்று இங்கு பொங்குவாங் கவியோடு பொங்கி நின்ற பெரியோரே, அற்புதம் உங்கள் கவி. நினைத்தவுடன் கவி சுரைக்கும் நெருப்பு கவி நீங்கள். நினைத்தவுடன் கவி சுரக்கும் நெருப்பு கவிஞர்களே, என்றுமுள்ள செந்தமிழின் ஏற்றத்தை பாடிடவே இங்கு வந்த அனைவரையும் போற்றி வணங்குக. என்றுமுள்ள செந்தமிழே என்று நான் பாடுவதற்கு எங்கே தொடங்கிடுவேன் எனக்கு தெரியவில்லை. நான் பிறந்த நாடென்று நமக்கோ சொந்தமில்லை, நாம் பிறந்த நாடென்று நமக்கோ சொந்தமில்லை. நானிலத்தில் ஏதிலே நாம், நாடற்ற அகதிகள் நாம், சொந்த இருப்பிடத்தை தொலைத்து வந்த அகதிகள் நாம். வந்த இடத்திலும் வளமார்ந்த எந்தமிழை போற்ற துடிப்போரே, போற்றுகின்றேன் உங்களினை. சித்திரை புத்தாண்டு சிறப்போடு இத்தரையில் அற்புதத்தை கொண்டு வரும் அதிசயங்கள் நிகழ்த்துமென எப்படித்தான் நாங்கள் நம்புவது? சித்திரை புத்தாண்டு சிறப்போடு இத்தரையில் அற்புதத்தை கொண்டு வரும் அதிசயங்கள் நிகழ்த்துமென எப்படித்தான் நம்புவது? எங்குமே ஏமாற்று எடுபிடிகள் பெருந்தொல்லை, எங்குமே ஏமாற்று எடுபிடிகள் பெருந்தொல்லை, கொஞ்சமா நஞ்சமா கொலை கொள்ளை, ஊரிலெல்லாம் பஞ்சமா பாதகங்கள். இன்று போரிடும் உக்ரைன் ரஷ்யா, இடைவிடாத இஸ்ரேல் பாலஸ்தீன் போர், எல்லை நாட்டினில் எமக்கு வரிப்பூதம், எல்லை நாட்டினில் எமக்கு வரிப்பூதம், கொள்ளை போகிற அரசியல் சாக்கடை, என்ன கேடிது? வஞ்சகரின் பூமியாய் வையகமே நிற்கையிலே, வஞ்சகரின் பூமியாய் இவ்வையகமே நிற்கையிலே, சித்திரை புத்தாண்டு சிறப்போடு இத்தரையில் அற்புதத்தை கொண்டு வந்து அதிசயங்கள் நிகழ்த்துமென எப்படி நான் நம்புவது? ஞாலத்தில் நாம் அன்று சிறந்திருந்தோம், ஞாலத்தில் நாம் அன்று சிறந்திருந்தோம், நல்லாரை கண்டு மனம் உவகை கொண்டோம். பொங்கும் கடல் நடுவே பொலிவோடு எம்மீளம் எங்கும் புகழ் பெற்று ஏற்றமிட்டு இருந்தோம் நாம். அலையறையும் கடல் மூழ்கி அதனுள்ளே முத்தெடுத்து மலையுச்சி மண் நிற்குள் மரம் நட்டு தேயிலை மரம் நட்டு வளர்த்தெடுத்து கலை நிறைந்த சிற்பங்கள் காவியங்கள் ஓவியங்கள் வடித்து நின்று பல சிறப்பை எமக்காக பகலிரவாய் பாடுபட்டோர் மணல் சிதறி போவதைப் போல் மரணித்து போனார்கள். தலை சிதறி போனார்கள், தடுமாறி போனார்கள், நிலை மாறி போயிழந்தார் அந்த நிலம் பியூத்த பூமியிலே. இன்றைக்கு
பட்டலந்தை பாடுகளை பேசுவோர் என்னவோ பட்டலந்தை பாடுகளை பேசுவோர் என்னவோ கெட்டு நொந்து செத்த எங்கள் முள்ளிவாக்கால் கேடுகளை பேசாமல் அழுகுகின்றார். நினைவு கடல் மூழ்கி நெஞ்சத்தில் அழுகின்ற அனைத்து இழந்து அகதியாய் போனவர் நாம். இவற்றை இந்த நினைவு கடல் மூழ்கி நெஞ்சத்துள் அழுகின்ற அனைத்தும் இழந்து அகதியாய் போனவர் நாம். என்றாலும் நற்றமிழை நாம் நிதமும் பேச வேண்டும். நற்றமிழை நாம் நிதமும் பேச வேண்டும். நானிலமே செந்தமிழாய் ஒலிக்க வேண்டும். கற்ற தமிழ் மறவாமல் காக்க வேண்டும். கவிதைகளில் செந்தமிழை பாட வேண்டும். பற்றுடனே மொழி தன்னை காக்க வேண்டும். பாசமுடன் நாம் எல்லாம் வாழ வேண்டும். உற்றவரே உறவுகளே ஒன்றா என்றும் உலகெங்கும் ஒற்றுமையை வளர்க்க வேண்டும் என்று போற்றி ஊரை துறந்தோம், உறவறுத்தோம், உலகம் எங்கும் அலைகின்றோம். வேரையறுத்தே வீழ்ந்திங்கே வாழ்வை தொலைத்து நின்றாலும் பேரை காப்போம் தமிழர் எனும் பெருமை சேர்த்தே வாழ்ந்திருப்போம் என்று என்றுமுள்ள செந்தமிழால் வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி தோழர்களே, வாய்ப்புக்கு நன்றி. நன்றி நன்றி. சித்திதனை நாடி தம் ஒற்றுமைதனை நாடி நிற்கும் எங்கள் சித்தி விநாயகன் அவர்களே, இளமையும் இனிமையும் இவரில் காண்போம். பழமையும் புதுமையும் பேணும் பெருங்கவிஞர் இவர். மாந்தரை மதிக்கும் மாண்புடை பெரியோன். இனத்தின் மீது எத்தனை மதிப்பு பெற்று இவரை போல் வேறு யார் உளர்? இத்தரை மேல் மக்கள் இன்பமாய் வாழ நன்றென என்றுமே நம்மவர் வாழ எப்பதான் வழி பிறக்கும் என ஏங்கி நிற்கும் கவிஞர் இவர். நானிலத்தில் நாம் ஏதிலிகள். நமக்கு பிறந்த நாடு என்று எதுதான் உண்டு? உண்டு உண்டு, அது மீண்டும் கைக்கு வர வேண்டும் என்ற எண்ணப்பாடு இவர்களும் உண்டு. உலகத்திலே மூத்தோராய் பிறந்தவர்களுக்கு ஒதுங்குவதற்கு ஒரு குழி நிலம் கூட இல்லையே என்ற ஏக்கம். மூத்த குடி, இந்த புவியை ஆள பிறந்த குடி, ஆண்ட பரம்பரையில் உதித்த இனத்திற்கு இன்று ஒதுங்குவதற்கு ஒரு குழி நிலம் இல்லை என்பது ஏக்கம்தான். இருப்பினும் எமது நிலம் எம்மிடம் வந்து சேர நாம் உழைக்க வேண்டும். மொழியினால், இனப்பற்றினால், ஒற்றுமையினால் இவற்றை நாம் மீட்டெடுப்போம். உலகில் எங்கு பறந்து கிடந்தாலும் தமிழன் என்ற ஒற்றை கொடியின் கீழ் நாம் ஒற்றுமைப்பட்டு வாழ வேண்டும் என்ற ஆதங்கத்தை இங்கே தெரிக்கச் செய்தீர்கள் தங்கள் சிறந்த கவியினால். தலை சிதறி போனார்களே, உயிர் துறந்து சென்றார்களே, உடல் உறுப்புகளை இழந்து நிற்கின்றார்களே, அவர்களை பற்றி இப்போது சிந்தனையுடன் சீவிப்பவர்கள் யார் என்று கேட்டீர்கள். அவர்களையும் நினைவில் கொள்ள வேண்டும். நினைவெனும் கடலிலே அவர்களின் எண்ணத்தை நாம் தினமும் நீந்த செய்ய வேண்டும் என்ற தங்களின் அருமையான கருத்து பலரது உள்ளத்தை தொட்டு சென்றது. அந்நினைவுகளை மீண்டும் தலை தூக்கி நிற்கும் என்ற உறுதிப்பாடு உள்ளது. அதனை மறந்து போக முடியுமா? உதிரத்தில் கலந்த உறவுகள் அல்லவா? உதவிக்கரம் நீட்டி அவர்களையும் உய்ய வைக்க வேண்டிய பொறுப்பு உலகத்தில் உள்ள தமிழர் ஒருவருக்கும் உண்டு என்பதை தங்கள் கவிதையிலே அழகாக காட்டி நின்றீர்கள். உற்றவரே, உறவினரே, ஒற்றுமையை பேணி எம் நிலையை உணர்ந்து நாம் செயற்பட வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை இந்த சித்திரை புத்தாண்டில் நாங்கள் நினைவில் கொள்வோமாக என்ற தங்களுடைய ஏக்கம் இங்கே எமக்கு வெளிப்படையாகி நின்றது. எங்குமே ஏமாற்றுக்கள், ஊரிலோ பஞ்சமா பாதகங்கள், அரசரோ அரசியல் நடத்துபவர்களோ கொள்ளை கூட்டத்தினர், வஞ்சகர்கள், இவர்களில் இருந்து
எமது பூமி தாயை பேணுவதற்கு நாம் ஞானத்திலே நல்லவர்களாக நடப்போம், நல்லவர்கள் கூறியதை கேட்போம். நல்லார் ஒருவர் உளரேர், அவர் பொருட்டு எல்லோர்க்கும் பெய்யும் மழை என்று அந்த உத்தமனான கருத்தை எமக்கு விதைத்து சென்றவர்கள் நம்மவர்கள். அதேபோல் நாம் எல்லோருமே நல்லவர்களாக இருந்து நாட்டுக்கும் உலகத்திற்கும் எம்மினத்திற்கும் நன்மை விளைய பாடுபடுவோம் என்ற உறுதிப்பாட்டை நாம் எடுத்துக்கொள்வோம். தங்கள் கவிதை அதனை எமக்கு உணர்த்தி நிற்கின்றது. நன்றி. தங்களுடைய அருமையான கவிதைக்கு நன்றி. வணக்கம். நன்றி. கவிதீசன் அவர்கள் என்றுமுள்ள செந்தமிழ் என்ற அவரது கவிதையை தருகிறேன். அமைதி என்னும் பூங்கடலில் நீங்கிச் செல்ல நீ பழகு, உண்மை என்னும் பெருங்கடலில் செந்தமிழாய் மலர. கவிஞர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். உதிராத சூரியனாய் செந்தமிழ் மீண்டும் மலர வாழ்த்துகின்றேன். முக்கனி சுவையும் முத்தமிழ் மொழியும் சுவைக்க சுவைக்க இனிக்கவே செய்கின்றது. அதனால்தான் என்னவோ தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த தமிழ் என்றும் உள்ள செந்தமிழாக மிளிர்கின்றது. கண்ணுக்கு எட்டாத தூரத்தில் கவிஞர்கள் செந்தமிழில் கவி வடிக்க இணையத்தில் இணைந்திருக்கும் காட்சி கண்ணை இமைக்கும் நேரத்தில் வந்து தமிழுக்கு கவி சொல்லும் எங்கள் கவிஞர் அழகே தமிழின் அடையாளம். கண்ணுக்கு எட்டாத தூரத்தில் கவிஞர்கள் செந்தமிழில் கவி வடிக்க இணையத்தில் இணைந்திருக்கும் காட்சி கண்ணிமைக்கும் நேரத்தில் வந்து தமிழுக்கு கவி சொல்லும் எங்கள் கவிஞர்களின் அழகே தமிழின் அடையாளம். மனிதனோடு மனிதனாக வாழ்வதே சாதனைதான் தமிழே, மனிதனோடு மனிதனாக வாழ்வது சாதனைதான். புத்தகமாய் உன் வரலாறை பலருனை படித்திடவே, புத்தகமாய் உன் வரலாறை பலருனை படித்திடவே பல சாதனைகள் திகழ்த்திடுவாய். அத்தனையும் உன் வரிகளிலே புதையலாக வர வாரி தேடி தந்திடுவாய். அத்தனையும் உன் வரிகளில் புதையலாக விழ வாரி தேடி தந்திடுவாய். அகிலமே உன்னை போற்றிடவே அச்சாரம் போட்டு வாழ்ந்திடுவாய். அகிலமே உன்னை போற்றிடவே அச்சாரம் போட்டு வாழ்ந்திடுவாய் தமிழே. இத்தரணியிலே தமிழே 3வது புதன்கிழமை இணையத்தில் தவழ்ந்திட வேண்டுகின்றேன். நன்றி, வணக்கம். வெரி குட். நான் ஒரு சின்ன கவிதை தான் வச்சிருக்கேன் ஐயா. சின்ன கவியா இருந்தாலும் அது பெரிய கவி. என்னுடைய கவிக்கு நான் இது என்னண்டு படிக்கிறது, சும்மா நீங்கள் எல்லாரும் கவி படிக்கிற மாதிரி நானும் சொல்லிவிடுவோன்னு யோசிச்சு கொண்டிருந்தேன். எனக்கு இந்த பித்தாப்புரை சூடிக்கு அடியெடுத்து கொடுத்தவர் சிவபெருமான் தானே. அதே போல கனி விமலநாதன் பாடிய பாட்டில கவிதையிலிருந்து நான் பிடிச்சு கொண்டேன். என்ன மாதிரி இதை படிக்கிறதாண்டு அவற்ற ஸ்டைல்லே போடுவோண்டு யோசிச்சு கொண்டு. ஓகே, எங்கள் தேசபாரதி விருத்த கவி வித்தகர் ராஜலிங்கம் ஐயா அவர்களின் ஞான தமிழ் மன்றின் கலந்துரையாடலுக்கும் கவி அரங்கத்திற்கும் வருகை தருகின்ற சிறப்பு பாவலர்கள், கவிஞர் பெருமக்களே, பார்வையாளர்களே, அனைவருக்கும் கொக்குவில் சிங்கனின் குதூகல வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். இந்த அடியெடுத்த கொடுத்த இப்பதான் ஞாபகம் வருது. அன்னை தமிழே, அமிர்த மொழியே, கன்னி தமிழே, காதல் மொழியே. அன்னை தமிழே, அமிர்த மொழியே, கன்னி தமிழே, காதல் மொழியே. என்று முழ செந்தமிழே, எனது உயிரே, மன்றில் ஏற்றியே மகுடம் சூட்டுவேன். அன்னை தமிழே,
அமிர்த மொழியே கன்னித்தமிழே காதல் மொழியே என்று முழ செந்தமிழே எனது உயிரே மன்றில் ஏற்றியே மகுடம் சூட்டுவேன் என்று முழ செந்தமிழ் இனிமையான பைந்தமிழில் நன்று நீங்கள் கவி படித்து நட்புகளும் பெறுகின்றீர் என்று முழ செந்தமிழ் இனிமையான பைந்தமிழில் நன்று நீங்கள் கவி படித்து நட்புகளும் பெறுகின்றீர் மன்று கூடி உலகினில் முதல் மொழியை பரப்புகின்றீர் நன்று நிலைத்து எங்குமே நிமிர்ந்து நிற்கின்றீர் என்று முழ செந்தமிழில் இனிமையான பைந்தமிழில் நன்று நீங்கள் கவி படித்து நட்புகளும் பெறுகின்றீர் மன்று கூடி உலகினில் முதல் மொழியை பரப்புகின்றீர் நன்று நிலைத்தெங்குமே நிமிர்ந்து நிற்கின்றீர் பன்மையாளுமை பெற்ற கவிஞர்களே பன்மையாளுமை பெற்ற கவிஞர்களே என்று முழ செந்தமிழில் ஏற்ற முறப்படைப்பதாலே பன்மை ஆளுமை பெற்ற கவிஞர்களே என்று முழ செந்தமிழில் ஏற்ற முற படைப்பதாலே என்றும் கரகோசம் எப்போதும் பெறுவதாலே கந்தன் ஆசீர் பெற்று வாழ்க வாழ்கவே பன்மையாளுமை பெற்ற கவிஞர்களே என்று முழ செந்தமிழில் ஏற்ற முற படைப்பதாலே என்றும் கரகோசம் எப்போதும் பெறுவதாலே கந்தன் ஆசீர் பெற்று வாழ்க வாழ்கவே. இத்துடன் அகம் மகிழும் உங்கள் கொக்குவில் சிங்கன். நன்றி ஐயா. நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா. அகத்தின் அழகு முகத்தில் தெரிகிறது. தங்கள் அகம் மகிழ்ந்த வாழ்த்துக்கள் அனைவருக்கும் உறுத்தாகும். அன்னை தமிழோடு இணைந்து வாழின் எத்தகைய சிறப்புகளை பெறலாம் என்ற கருத்துக்களை தங்கள் கவிதைகள் கண்டோம். அன்னை தமிழே, அமுத மொழியே, கன்னி தமிழே, காதல் மொழியே, என்றும் உள்ள செந்தமிழே, எனதுயிரே என வாழ்த்தினீர்கள். தங்கள் உயிராக இயங்கும் தமிழ் மொழியை தாங்கள் உணர்ந்து எமக்கும் உயிர் போல் மதிக்கும் தன்மையை கொள்ள வேண்டும் என்ற உண்மையை உரைத்து நின்றீர்கள். மன்றில் ஏற்றி மகுடம் சூட்டும் தமிழ் மொழி நாம் மன்றிலே ஏற்றி அவளுக்கு மகளும் சூட்டினும் அவளும் அதே போல் எங்களையும் பல்மன்று காண வைப்பாள், பல மகுடம் சூட வைப்பாள். என்றுமுள்ள செந்தமிழை, இனிமையான பைந்தமிழை நன்று தீர நீங்களும் பாடி எமை மகிழ்ச்சிப்படுத்தினீர்கள். நன்றி ஐயா. என்றுமுள்ள செந்தமிழ் படைப்பதற்கும் பாடுவதற்கும் பேசுவதற்கும் இயல் இசை நாடகம் எனும் முத்தமிழாய் இங்கு மிளர்கின்ற தன்மையை நாங்கள் உணர்ந்தோம். தங்கள் இனிமையான கவிதைக்கும் தங்கள் இனிமையான குரலுக்கும் இசைக்கும் நாங்கள் தலை சாய்த்து நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி ஐயா. என்று முழ செந்தமிழே இலங்கும் வானின், என்று முழ செந்தமிழே இலங்கும் வானின், எழுந்து வந்த முதல் மொழியே இதயம் வைத்து அன்று முதல் இன்று வரை அளந்த கேடே, ஆயிரமாம் ஆயிரத்தின் அகிலத்தின் பால்
வென்றுகளம் மாணவளே விபரீதத்தின் விளைச்சல் எதுவும் இல்லாத வீற்றமாதே தொன்றுதொட வந்தவளே துல்லியத்தும் துறந்த மொழியானவளே துதித்தேனம்மா. அண்டமெல்லாம் கம்பனோடும் வளர்ந்த ஆக்கம், அண்டமெல்லாம் கம்பனோடும் வளர்ந்த ஆக்கம், அகரமென முதலெழுத்தை அளித்த தாக்கம், கொண்டு மனம் மறையென்க குளித்த தேசம், குவியுலகில் வார்த்தை இதிகாசம் எல்லாம் விண்டுகொள வேறொரு தேம் மொழியே இல்லை, விளையாட்டு இது இல்லை விளங்கும் உண்மை, கொண்டு வரும் பேரேடு தமிழே என்ற கோதை அவள் மட்டும்தான் குதிக்கும் வாய்மை. மந்திரமும் தந்திரமும் வாரணமா மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி மாமரைகள் வடித்தொன்றாய் கொழுந்துமாய்ந்து செந்தமிழும் வந்து விடும் சிலம்பும் கோடி தேவார பண் கொண்டு திருப்பம் பாடி முந்தி விடும் நீதி நிறை குரலே மாந்தி முதல் நூலாய் காவியத்தை புகழே ஏந்தி சிந்திப்பார் தமக்கெல்லாம் சிறகு வைத்து செகத்து மொழி தமிழென்று சிறகே கண்டாய். பேசுகிற மொழிக்கெல்லாம் எழுத்து இல்லை. உலகத்துல பேசுகிற எல்லா மொழிக்கும் பேசுகிற மொழிக்கு எல்லாம் எழுத்து இல்லை. பெண்ணை உன் மார்பெழுத்து புகழின் இல்லை. வீசுகிற காற்றின்றி வேறே இல்லை. 2,00,000 உயிர்களுக்கு தமிழேவில்லை. ஆசி கொண்ட தமிழே நீ அழகின் முல்லை, ஆடாது வாடாது அரும்புந்தில்லை. கூசுமொழி பலவுண்டு குதர்க்கம் இல்லா, கொஞ்சு மொழி தமிழேதான் குவலயத்தை. பேசுகிற மொழிக்கெல்லாம் எழுத்து இல்லை. பெண்ணை உன் மார்பெழுத்து புகழின் இல்லை. வீசுகிற காற்றின்றி வேறே இல்லை. 2,00,000 உயிர்களுக்கு தமிழே இல்லை. ஆசி கொண்ட தமிழே நீ அழகின் முல்லை, ஆடாது வாடாது அரும்புந்தில்லை. கூசுமொழி பலவுண்டு குதர்க்கம் இல்லா, கொஞ்சு மொழி தமிழேதான் வணங்குகின்றேன். நன்றி அம்மா. நன்றி ஐயா. நன்றி விருத்த கவி வித்தகர் ஐயா அவர்களே. எவ்வளவு இனிமை! உலகின் முதல் விழுந்த மொழி, ஏடுகள் பல கண்ட மொழி, அண்டமெல்லாம் அளந்த மொழி எங்கள் மொழி. மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி மாமரைகள் பலவற்றை தந்த மொழி, தென்தமிழ் கொண்டு சிறம்பு முதல் குரல் இதிகாசம் காவியம் என சிறகடிக்கும் எங்கள் இந்தமிழ். பேசுகின்ற மொழிக்கெல்லாம் எழுத்து இல்லை. உலகிலே பேசுகின்ற மொழிக்கெல்லாம் எழுத்து இல்லை. எழுத்து எல்லாம் நிறைந்து சொல்லாகி வரியாகி வசனமாகி அதற்கும் இலக்கிய இலக்கணம் கண்ட தமிழ் எங்கள் மொழி. வீசுகின்ற காற்றுக்கும் அங்கே நிகரில்லை. வாடாத மொழி எங்கள் மொழி, அது எங்கள் கொஞ்சு மொழி. என்றுமுள்ள செந்தமிழ் அவைக்கும் இன்பம் தந்து ஏற்று வைக்குமே, பைந்தமிழ் உலகினில் பறந்துமே பன்மொழி வையம் பேசுட வைத்து உதவிற்று. செந்தமிழ் உலகினில் மூத்தது சகத்திடை முந்தியதெனினும் மூப்பின்றி நாளும் கன்னி தமிழின களிப்புறு மாந்தர் எண்ணிலா படைப்பாள் அணிகள் அளித்தனர். சொல்லரி சுகங்கள் தந்திடு செந்தமிழ் செல்லரி கடற்போல் செப்பிடும் பகைவராள் அழிந்தவை பலவாய் ஆன போதிலும் அழியாது இருப்பதை அவனியில் காப்போம். எல்லோர் வீட்டிலும் ஒலிக்கட்டும் தமிழ், நல்லோர் எம்மினம் நலியாது காப்போம். நல்லோர் எனும் எம்மினம் நலியாது காப்போம். பல்லோர் படித்து பேசி எழுதி வல்லமிழ் காப்போம் வளவென புவியிலே என்று தங்கள் அனைவரது கவிகளிலும் கண்ட வரிகளை தொகுத்து நான் இங்கே தந்திருக்கின்றேன். உங்கள் அனைவருக்குமே
எங்கள் செவிக்கும் சிந்தனைக்கும் விருந்தளித்து இன்பமூட்டிய தங்களுக்கு இனிய தமிழன்னை நல்வரங்களை தர வேண்டும். இந்த நல்ல சந்தர்ப்பத்தை எமக்கு தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.